வெல்கம் டு கவிதா ரெசிபி தமிழ். இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து முள்ளு முறுக்கு தான் செய்ய போகிறேன். இந்த அச்சில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். பச்சரிசி மாவு வந்து நல்லா சலிச்சுக்கோங்க இந்த மாதிரி, ஏன்னா கப்பியெல்லாம் இருந்தால் எண்ணெயில் பொரிக்கிறப்ப வெடிச்சிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பச்சரிசி மாவை நல்லா சலிச்சுட்டு ஒரு கப்பில் 1.5 கப்பு அளவு அளந்து எடுத்துருக்கேன். இப்போ வந்து 1.5 கப்புக்கு வந்து 1 கப்பு உடச்ச கடலை. இப்போ அந்த உடச்ச கடலையை வந்து நல்லா லைட்டாக சூட்டில் லைட்டாக வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுவும் நம்ம சலிச்சுட்டு தான் இது கூட சேர்க்கணும், அரிசி மாவு கூட. அதனால் இந்த சல்லடையில் இந்த மாதிரி இதையும் சேர்த்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக 1 ஸ்பூன் சீரகம், எள், ஒரு 1/2 டீஸ்பூன் எள், பெருங்காயத்தூள், இதை நல்லா இது கூட சேர்த்துட்டு உப்பு, மிளகாத்தூள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 2-3 ஸ்பூன் நல்லா எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். அதுக்காண்டி நீங்கள் வந்து பட்டர் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து நல்லா அந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு மாவு நல்லா கரெக்டாக வரணும். ஒரு சப்பாத்தி மாவோட நல்லா கொஞ்சம் இப்படி அமுக்கிறப்ப சாப்பிட்ட அந்த அளவுக்கு இருக்கணும். இருக்கிறப்ப தான் புளியறதுக்கு நல்லா வரும். ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் முறுக்கு வர்றதுக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் முறுக்கு செஞ்சு பழகுறதுன்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக இந்த அளவில் செஞ்சு பழகிக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு பின்னாடி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். அப்போ தான் நல்லா முறுக்கு வந்து உங்களுக்கு நல்லா உடையாமல் அப்படி நல்லா பொரிஞ்சு வரும். எண்ணெய் சூடாகலைன்னா அப்படியே கீழே அப்படியே அடியில் போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கணும். அதை செக் பண்ணுறது கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த எண்ணெய் கூட நல்லா சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி இப்படி ஒன்றா சுற்றி இது கூட சேர்த்துக்கலாம். இப்படி புதுசாக பழகிறவங்க இந்த மாதிரி கரண்டியில் சுற்றி இப்படி எண்ணெயில் விடலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படி எண்ணெயிலே நீங்கள் அப்படி நேரடியாகவே இந்த மாதிரி சுற்றிக்கலாம் முறுக்கை. இப்போ பாருங்கள் நல்லா பொருங்க நல்லா பப்புசாக வருது பார்த்தீங்களா. வந்து அதெல்லாம் அடங்கி வர்றப்போ தான் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நம்ம திருப்பி திருப்பி இந்த மாதிரி வேக வச்சு
திருப்பி திருப்பி போட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வரும். இப்படி கலர் மாதிரி வர்றப்ப எடுத்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடியட்டும். எல்லா முறுக்கையும் சுட்டுட்டு மொத்தமாக எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு அருமையான முள்ளு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாகவே இருக்கும். இங்கே போய் கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு பாருங்கள். 1.5 கப்புக்கு எவ்வளோ முறுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு உடச்சி பார்க்குறப்ப இந்த மாதிரி செஞ்சு இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.